வணக்கம், இது உங்கள் Agri Tech சேனல் தமிழ். இந்த சேனலில் உங்கள் பழைய டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணுறதுக்கு கொடுத்து சேல்ஸ் பண்ணலாம். இதற்காக நம்ம எந்த ஒரு சார்ஜஸும் வாங்க போகிறது இல்லைங்க. வாங்க இன்றைக்கி எந்த டிராக்டர் சேல்ஸ் வந்திருக்குன்னு பார்க்கலாம். டிராக்டரோட டீட்டெயில் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு உடனுக்குட நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு MF 9000ங்க, 50 HP டிராக்டரு. இந்த டிராக்டரும் இல்லாமல் ஒரு சேலம் டிப்பருங்க, புது டிப்பரு. அதோடு சேர்த்து ஒரு 1/2 kg வீலு. அது மட்டும் இல்லாமல் அதோட சேர்த்து ஒரு 46 பிளேடு ஹவார்டு ரொட்டவேட்டருங்க. அது மட்டும் இல்லாமல் அதோட சேர்த்து ஒரு கத்தார் பேலருங்க. இதெல்லாம் சேர்த்து தாங்க மொத்தமாக சேல்ஸ் வந்திருக்குது. இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2016 மாடலுங்க. டிராக்டரோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 ஹெச்பிங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருது. டிராக்டரோட டயர் கண்டிஷன் நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ தான் புது டயர் போட்டிருக்காங்க, ஒரு 90 பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயருங்க, ஒரு 10 பைசா தான் கண்டிஷன் இருக்கும். டிராக்டரோட பெயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க, இங்கே பெயிண்ட் டச்சப்பு கிடையாது. அவர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2800 அவர் ஓடி இருக்குங்க. டிராக்டரோட புக்கு கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லைங்க, புக்கு கரண்ட்டில் இருக்குங்க. அதோட சேர்ந்து ஒரு சேலம் டிப்பரு சேல்ஸ் வந்துருக்குங்க. டிப்பர் வந்து சைடு பிளாட்ஃபார்ம் எல்லாம் சுத்தமாக இருக்குங்க, இப்போ தான் ரீபெயிண்ட் பண்ணியிருக்காங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு தெளிவாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதோட சேர்ந்து ஒரு 2018 இந்த கத்தார் பேலரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2018 மாடலுங்க. அதோட ஃபோட்டோவும் அட்டாச் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு 46 பிளேடு ஹவார்டு ரொட்டவேட்ரு சேல்ஸ் வந்துருக்குங்க. இதில் ஃபோட்டோவும் அட்டாச் பண்ணியிருக்கேன். ரொட்டேட்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2019 மாடலுங்க. பெயிண்ட்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க, எங்கேயுமே பெயிண்ட் டச்சப்பு கிடையாது. இது எல்லாமே கத்தியெல்லாம் நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. இந்த ரொட்டோட சேர்ந்து ஒரு 1/2 kg வீலும் சேல்ஸ் வந்துருக்குங்க. இந்த டிராக்டரு, ரொட்டவேட்ரு, 1/2 kg வீலு, பொட்டி, கத்தார் பேலரு இது எல்லாமே சேர்ந்து தாங்க எல்லாம் செட்டாக ஒரே இடத்துல கொடுக்குறாங்கங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஓனர் தரப்புலேருந்து 11 லட்ச ரூபா சொல்கிறாங்க. அவர் 11 லட்ச ரூபா எதிர்பார்க்குறாரு. ஆனால் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க, நேரில் வந்து அனுசரித்து கொடுக்கலாங்க. செட்டாக தான் கொடுக்கணும் இல்லைங்க, தனித்தனியாகவும் கொடுப்பாங்க. இதெல்லாம் இருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காரைக்காலில் இருக்குங்க. காரைக்கால் பக்கத்தில் இருக்குது. வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுக்குறேங்க, அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.